Assalamualaikum, வெல்கம் பேக் டு ஐன்ஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன சமைக்க போகிறோன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த காணொளியில் ஆன்லைன் சூதாட்டம், மது பொருட்கள், போதைப் பொருட்கள், புகையிலை பொருட்கள், விபச்சாரம் போன்ற தடுக்கப்பட்ட ஹராமான செயல்களை ஊக்குவிக்கும் விதமாக ஏதேனும் விளம்பரங்கள் இடம்பெற்றால் தயவு செய்து அல்லாஹ்விற்காக அதை தவிர்த்துக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு நம்ம கிச்சனில் ஈஸியாக குயிக்காக டேஸ்டியாக சிக்கன் பொட்டேட்டோ கிரேவி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இதற்கு முதல்ல ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் 4 வெங்காயம், 2 பெரிய தக்காளி, 1 பச்சை மிளகாய், 1/2 கிலோ கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீசஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/2 டீஸ்பூன் பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள், 4 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு இதெல்லாம் சேர்த்துக்குங்க. இப்போ இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்குங்க. கூடவே 1/2 கப் தண்ணீரும் சேர்த்துக்குங்க. இப்போ மசாலா நல்லா ஒன்றோட ஒன்று கலக்கிற மாதிரி நல்லா விரவி விட்டுக்கலாம். இப்போ இது கூட 2 உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ குக்கர் லிட்டை போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசிலும் ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு விசிலும் வச்சு இதை எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவி 1/2% ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மறுபடியும் அடுப்பை ஆன் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடுறதுனால தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா ஸ்மாஷ் ஆகிடும். இது கூடவே 1/2 கப் தண்ணீர் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்குங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தண்ணீருக்கு பதிலாக தேங்காய் பால் சேர்த்தும் கொதிக்க விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தழைகளை சேர்த்து இறக்கிடலாம். இந்த கிரேவி ஒயிட் ரைஸ், கீ ரைஸ், இட்லி, தோசை, சப்பாத்தி போன்ற உணவுகளோட ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னுமே நீங்கள் ஐன்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய ரெசிபீஸ் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வர கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from ஐன்ஸ் கிச்சன். Thanks for watching.